السلام عليكم ورحمة الله وبركاته. الحمد لله نحمده ونستعينه ونستغفره ونؤمن به ونتوكل عليه ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا. من يهده الله فلا مضل له ومن يضلله فلا هادي له، وأشهد أن لا إله إلا الله وحده لا شريك له. صلى الله على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم تسليما كثيرا أما بعد، فأعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. إنا نحن نزلنا الذكر وإنا له لحافظون. صدق الله مولانا العظيم العظيم. وقال نبينا وحبيبنا وراشدنا صلى الله عليه وسلم: عن عثمان رضي الله عنه قال صلى الله عليه وسلم: من مات وهو يعلم أنه لا إله إلا الله دخل الجنة. رواه مسلم أو كما قال عليهم الصلاة والسلام. அளவற்ற அருளாளனும் நிகரற்ற அன்புடையவனுமாகிய எல்லாம் வல்ல அல்லாஹு தாலாவை போற்றியவனாக புகழ்ந்தவனாக என்னுரையை துவக்குகிறேன். அல்ஹம்துலில்லாஹ். அன்பான சகோதரர்களே, மஹாசினுல் உலூம் மீடியாவின் நேர்களே, கண்ணியமான உலமாக்களே, சகோதரர்களே, சகோதரிகளே, தாய்மார்களே, உங்கள் அனைவர்களுக்கும் அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. எனக்கு வழங்கப்பட்டிருக்கின்ற தலைப்பு தற்காலத்தில் இஸ்லாத்தின் வளர்ச்சியும் அதற்கு எதிரான சவால்களும் அல்லது அதற்கு எதிரான முறையான பதில்களும் என்றும் சொல்லலாம். ஹைர். கண்ணியமான அல்லாஹுவின் நல்லடியார்களே, அன்புக்குரிய சகோதரர்களே, இன்று நாம் வாழக்கூடிய இந்த உலகத்திலே எத்தனையோ பல கொள்கைகள், எத்தனையோ கோட்பாடுகள், எத்தனையோ சித்தாந்தங்கள், எத்தனையோ சிந்தனைகள், எத்தனையோ மதங்கள் என்று எண்ணிலடங்காத பல்லாயிரம் சிந்தனைகள், கொள்கை, கோட்பாடுகள் இன்றைய உலகத்திலே வாழ்ந்து கொண்டிருக்கிறது, வளர்க்கப்பட்டு கொண்டிருக்கிறது. கண்ணியமான அல்லாஹுவின் நல்லடியார்களே, இந்த ஒவ்வொரு சிந்தனைகளையும், இந்த ஒவ்வொரு சித்தாந்தங்களையும், இந்த ஒவ்வொரு கொள்கை கோட்பாடுகளையும் அப்படி தேடி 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 பேய்த்தது எங்க முடியுது? இந்த சிந்தனையினுடைய அடிப்படை எங்க? இந்த கொள்கையினுடைய அடிப்படை எங்க? இது எங்க, யாரால் உருவாக்கப்பட்டது, எப்பொழுது உருவாக்கப்பட்டது, எந்த காலத்திலே உருவாக்கப்பட்டது என்று தேடி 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 போனால் நிச்சயமாக சத்தியமாக அது ஒரு மனிதனால் தான் உருவாக்கப்பட்டிருக்கும். இந்த உண்மையை எங்களால் கண்டுகொள்ளலாம். ஒரு மனிதனால், அல்லாஹ்வினால் படைக்கப்பட்ட ஒரு அடியானினால் இந்த சிந்தனை கூடாரம் உருவாக்கப்பட்டிருக்கலாம். இந்த உண்மையை யாராலும் மறுக்கவோ மறைக்கவோ மறக்கவோ முடியாது. கண்ணியமான அல்லாஹ்வின் நல்லடியார்களே, அதே நேரம் இந்த சிந்தனைகள், மனிதனால் உருவாக்கப்பட்ட இந்த கொள்கைகள், இந்த கோட்பாடுகள், இந்த சித்தாந்தங்கள் மனிதனுடைய வாழ்க்கைக்கு பொருந்துதா? மனிதனுடைய வாழ்க்கைக்கு 24 மணித்தியால வாழ்க்கைக்கும் இந்த கொள்கைகள் பொருந்துதா? இந்த கோட்பாடுகள் பொருந்துதா? எல்லா காலத்துக்கும் பொருந்துதா? எல்லா நாட்டுக்கும் பொருந்துதா? எல்லா மொழி பேசக்கூடிய மக்களுக்கும் பொருந்துதா? ஆண்களுக்கும் பொருந்துதா? பெண்களுக்கும் பொருந்துதா? ஆரோக்கியமாக இருக்கிறவங்களுக்கும் பொருந்துதா? நோயாளிகளுக்கும் பொருந்துதா என்றால் இல்லை. எத்தனையோ கொள்கைகள்
அது மனிதனால் உருவாக்கப்பட்டது தானே, அதனால அது ஈடு கொடுக்காது, அது நின்று பிடிக்காது. மனிதனால் உருவாக்கப்பட்ட சிந்தனைகள் காலத்துக்கு காலம் மாற்றப்பட்டிருக்கிறது. மனிதனால் உருவாக்கப்பட்ட கொள்கைகள் காலத்துக்கு காலம் அவைகள் பழசி புதுசு என்றெல்லாம் மாற்றப்பட்டிருக்குதா இல்லையா? கொஞ்சம் வரலாறுகள் எடுத்து பாருங்க. எல்லாமே எங்கேயோ ஒரு இடத்துல மாற்றப்பட்டிருக்குது. ஏன் மாற்றினாங்க? இது காலத்துக்கு பொருந்ததில்லையே, இந்த இடத்துக்கு பொருந்ததில்லையே, இந்த ஜென்ரேஷனுக்கு இது சக்சஸ் இல்லையே சொல்றாங்களா இல்லையா? கண்ணியமான அல்லாஹ்வின் நல்லடியார்களே, ஆனால் எங்களுடைய உயிர் நாடி அல்லாஹ்வுடைய வஹி இந்த தீனுல் இஸ்லாம் மாத்திரம்தான் இந்த உலகத்திலே மனிதனை வாழ வைக்கிறது, வாழ வைத்துக் கொண்டிருக்கிறது, கியாமத் வரைக்கும் வாழ வைக்கும் என்பதிலே சந்தேகம் கிடையாது. ஏனென்றால் இது ஒரு மனிதனால் இயற்கப்பட்ட ஒரு மார்க்கம் அல்ல. ஏனென்றால் இது ஒரு மனிதனால் உருவாக்கப்பட்ட ஒரு சிந்தனை கூடாரம் அல்ல. ஏனென்றால் இது ஒரு மனிதனால் ஒரு குறிப்பிட்ட ஒரு அறிவுடைய வட்டத்தை வைத்து சிந்தித்து உருவாக்கப்பட்ட ஒன்று அல்ல. இது ரப்புல் ஆலமீன் அல்லாஹு தஆலாவினால் தரப்பட்ட ஒரு உன்னதமான ஒரு மார்க்கம் சகோதரர்களே. இதிலே யாருக்கும் உலகத்திலே குறை காண முடியாது. ஏனென்றால் இதை தேடி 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 போனால் இது ஒரு மனிதனோடு சம்பந்தப்படாது. ஹபீப் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் மூலமாக, நபிமார்கள் மூலமாக, ரசூல்மார்கள் மூலமாக அல்லாஹு தஆலா தொடர்பு கொண்டு வஹீயின் மூலமாக தரப்பட்ட ஒரு அழகான ஒரு மார்க்கம் தான் சகோதரர்களே நானும் நீங்களும் பின்பற்றி கொண்டிருக்கின்ற அழகான ஆழமான இந்த அருமையான இஸ்லாமிய மார்க்கம். இந்த அல்லாஹுடைய தீனை நாங்கள் விளங்கல்ல, இந்த அல்லாஹுடைய தீனுடைய பொறுமதிய விளங்கல்ல. தீன விளங்கல்னால் தொழுகை விளங்கி இருக்கிறோம், தொழுகையை விளங்கினச்சினால தீன விளங்கினன்றது ஆகிடாது. குர்ஆன விளங்கினச்சினால தீன கம்ப்ளீட்டாக விளங்கினோம் என்ற வட்டத்துக்குள்ள வரையலா. அது தீன்ல ஒரு சைட்ல ஒரு தொங்கலை விளங்குகிறோம், அவ்வளவுதான். அல்லாஹுடைய தீனை கம்ப்ளீட்டாக விளங்குவோம் என்றால் எல்லா இடத்துக்கும் பொருத்தமான முறையிலே, எல்லா நாட்டுக்கும் பொருத்தமான முறையிலே, எல்லா மனிதர்களுக்கும் பொருத்தமான முறையிலே, படித்தவர்கள் படிக்காதவர்கள் சுப்ஹானல்லாஹ் கல்பு கபூல் செய்யும் சகோதரர்களே. அல்லாஹுடைய தீன் எடுத்து சொன்ன கல்பு கபூல் செய்யக்கூடிய முறையிலே தான் அல்லாஹ் இந்த மார்க்கத்தை அல்லாஹ் அமைச்சு வச்சிருக்கிறான். கண்ணியமான அல்லாஹ்வின் நல்லடியார்களே, இந்த மார்க்கத்தை தந்த அல்லாஹ் அவனுடைய மார்க்கமே, அல்லாஹுடைய வஹ்யே, அல்லாஹுடைய வஹ்யே. இந்த மார்க்கத்தை தந்த சொந்தக்காரன் சொல்றான், இன்னா நஹ்னு நஸ்ஸல்னா ذிக்ர வ இன்னா லஹு லஹாஃபிதூன். சுப்ஹானல்லாஹ். கண்ணியமானவர்கள், அல்லாஹ் சொல்றான், இன்னா நஹ்னு நஸ்ஸல்னா ذிக்ர, இந்த குர்ஆனை நாங்க தான் இறக்கினோம். வ இன்னா லஹு லஹாஃபிதூன், இந்த குர்ஆனை நான் தான் பாதுகாப்போம் என்று அல்லாஹ் சொல்றான். குர்ஆன் என்ன? குர்ஆன் இதுக்குள்ளதான் முழு தீனும் இருக்கிறது. ஒரு இஸ்லாமியனுடைய வாழ்க்கை இந்த குர்ஆனுக்குள்ளே அல்லாஹ் வச்சிருக்கிறான். குர்ஆனை அல்லாஹ் பாதுகாப்பதாக அல்லாஹ் வாஜா தந்துட்டான். அல்லாஹ் சொல்றான், நான் பாதுகாப்பேன் மனிதா, இது என்னுடைய மார்க்கம், இது நான் தந்தது, இது என்னுடைய சொத்து, இதை நான் பாதுகாப்பேன். நீங்க பாதுகாத்தீங்களோ இல்லையோ, நீங்க கணக்கெடுத்தீங்களோ இல்லையோ, நீங்க அரவணைச்சீங்களோ இல்லையோ, நீங்க அணைச்சீங்களோ இல்லையோ, ஆனால் இது என்னுடைய சொத்து, நான் பாதுகாப்பேன் என்று பாதுகாக்கிற பொறுப்பை அல்லாஹ் எடுத்துக்கொண்டான். கண்ணியமான அல்லாஹ்வின் நல்லடியார்களே, குர்ஆன் என்றால் குர்ஆனை சேர்ந்த ஹதீஸ் ஷரீஃபாக இருக்கலாம், அதோடு சம்பந்தப்பட்ட தஃப்சீராக இருக்கலாம், அதோட சம்பந்தப்பட்ட தாரீகாக இருக்கலாம், அதோட சம்பந்தப்பட்ட தஸவுஃபாக இருக்கலாம், அனைத்தையும் அல்லாஹ் பாதுகாப்பான். அல்லாஹ் சுதூரிலும் பாதுகாப்பான், அல்லாஹ் சுதூரிலும் பாதுகாப்பான். அல்லாஹ் சுதூர் மனிதர்களுடைய உள்ளத்திலும் அல்லாஹ் பாதுகாக்க சக்தி உள்ளவன். அல்லாஹு தஆலா சுதூரிலும் அல்லாஹ் பாதுகாப்பான். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்களே, மய்யுரிதில்லாஹு பிஹி கைரன் யுஃபக்கிஹு ஃபித்தீன். அல்லாஹ் யாருக்கு கைரை நாடுகிறானோ, அல்லாஹ் யாருக்கு நலவை நாடுகிறானோ, அந்த மனிதனுக்கு அல்லாஹ் மார்க்கத்துடைய விளக்கத்தை அல்லாஹ் கொடுக்கிறான். அறிவு என்பது வேறு, விளக்கம் என்பது வேறு. ஒரு ஸ்கூல்ல ஒரு கிளாஸ்ல 10 பிள்ளைகளுக்கு ஒரு டீச்சர் ஒரே நேரத்தில் ஒரே பிளாக் போர்டில் பாடம் நடத்துறீங்க, எக்ஸாம் பேப்பரை கொடுக்குறீங்க, 10 பிள்ளைகளும் 10 விதமான விளக்கம், படித்தது ஒரே கிளாஸ்ல ஒரே டீச்சர்கிட்ட ஒரே நேரத்தில் தான், ஆனால் விளக்கங்கள் வித்தியாசம். அல்லாஹ் தஆலா யாரை அல்லாஹ் நாடுகிறானோ அவர்களுக்கு அல்லாஹ் விளக்கங்களை கொடுப்பான். உலமாக்கள் தான் சிலருக்கு தஃப்சீருடைய விளக்கம், சிலருக்கு ஹதீஸுடைய விளக்கம், சிலருக்கு தாரீഖിல விளக்கம், சிலருக்கு சுப்ஹானல்லாஹ் ஒவ்வொரு ஃபன்னிலும் அல்லாஹ் திறமைகளை கைராக அல்லாஹ் கொடுப்பான். கண்ணியமான அல்லாஹ்வின் நல்லடியார்களே,
எங்களுக்கு தெரியும் அல்லாஹ் நாடினா முஸ்லிம்களை கொண்டு மட்டுமல்ல இஸ்லாத்துடைய எதிரிகளை கொண்டும் அல்லாஹ் பாதுகாப்பான். இஸ்லாத்துடைய எதிரிகளை கொண்டும் அல்லாஹ் அவனுடைய தீனை பாதுகாப்பான், பாதுகாத்திருக்கிறான். சரித்திரங்களை பாருங்க, சம்பவங்களை பாருங்க. இஸ்லாத்துடைய எதிரிகளை கொண்டு அவனுடைய தீனை அல்லாஹ் கம்ப்ளீட் பண்ணி இருக்கிறான். கண்ணியமானவர்கள், எங்களுக்கு தெரியும் மூசாவுக்கு எதிராக நின்றவன் தான் ஃபிர்அவுன். ஆனா ரப்புக்குமுல் அலா, உங்களோட ரப்புன்னு சொன்ன உலகத்துல உங்களோட ரப்பு சுப்ஹானல்லாஹ், உங்களை படைச்சவன் நான் என்று சொன்ன ஒரு வார்த்தைக்கு சொந்தக்காரன் என்றால் அது ஃபிர்அவுன் தான். இன்றைக்கும் அல்லாஹ் பாடமாக படிப்பினையாக அல்லாஹ் வச்சிருக்கிறானா இல்லையா? அந்த ஃபிர்அவுன் அவனுடைய காலத்துல அந்த சூனியக்காரர்கள் ஒரு செய்தி சொல்றாங்க, இப்படித்தான் ஆம்பளை பிள்ளையெல்லாம் பிறக்க போகுது, அதெல்லாம் பிறந்துச்சுண்டா உங்களோட ஆட்சிக்கு உங்களுக்கு எதிராக வெள்ளம் நடக்கும், அப்படி இப்படின்னு எத்தனை சூனியக்காரருடைய கதையை கேட்டு இவர் என்ன செய்யறார், வயக்துலூன அப்னாஅஹும், குர்ஆன்ல அல்லாஹ் சொல்றான், அவர் ஆர்டர் போடுறான், ஆம்பளை புள்ள கிடைச்சா கொண்டு போட்டுரும். ஆம்பளை புள்ள கிடைச்சா கடைசியில் என்ன நடந்தது? கண்ணியமானவர்களே, 2 மூசாக்கள். அதில் ஒரு மூசாவை அல்லாஹ் ஃபிரௌனுடைய வீட்டிலே ஆசியா ரலியல்லாஹு தஆலா அன்னவங்க மூலமாக அல்லாஹ் வளர்த்தானா இல்லையா? அந்த பெண் சுபஹானல்லாஹ், இதில் நிறைய பாடம் இருக்குது. குடும்ப லைஃபுக்கு அல்லாஹ் நிறைய பாடத்தை சொல்லித்தாரான். மாப்பிள்ளை எவ்வளோ கெட்டவனாக இருந்தாலும், எவ்வளோ வலியாக, எவ்வளோ நல்லடியானாக இருந்தாலும், ஒரு மனைவி நல்லவளாக இருக்கணும், ஒரு மனைவி முத்தகியாக இருக்கணும், ஒரு மனைவி அல்லாஹ்வை பயந்த ஒரு பொம்பளையாக இருக்கணும். அந்த இடத்திலிருந்து நல்ல உருவாக்கங்கள் உருவாகும். பாருங்க, ஃபிரௌன் எவ்வளோ கெட்டவன், அவனுடைய மனைவி, அவட மனைவியோட வார்த்தையை ஃபிரௌன் கபூல் செஞ்சானா இல்லை? அவர் பொம்பளையால சாதிக்கலாம், வார்த்தையால் எவ்வளோ சாதிக்கலாம். அதுக்கு ஒரு பாடம் தான் இது. சுபஹானல்லாஹ். அடுத்தது வளர்க்கப்பட்டது ஆசியா ரலியல்லாஹு அன்ஹா அவங்களோட கையில. சுபஹானல்லாஹ், ஒரு பெண்ணுடைய கையிலே. கண்ணியமானவர்களே, அல்லாஹ் யார் யாரை கொண்டு அவனுடைய இந்த வஹையை, இந்த அமானிதத்தை அல்லாஹ் பாதுகாக்க நாடுகிறானோ அதை யாராலும் அல்லாஹ் தடுக்க முடியாது. அல்லாஹ் சொல்றான், வல்லாஹு காலிபுன் அலா அம்ரிஹி அலா லஹுல் ஹல்கு வல் அம்ர். நிர்வகிக்கிற பொறுப்பு, படைக்கிற பொறுப்பு யார்கிட்டப்பா இருக்குது? அல் ஹல்க், படைக்கிற பொறுப்பு, நிர்வாகம் செய்யற பொறுப்பு. யுதப்பிருல் அம்ர மினஸ் ஸமா, சூரத்து சஜ்தா அல்லாஹ் சொல்றான், நிர்வாக பொறுப்புன்றது என்ன கிட்ட தான் இருக்குது, ஏண்ட கையில தான் மெயின் நிர்வாகம் இருக்குது. அல்லாஹ் விளங்கப்படுத்துறான். கண்ணியமான அல்லாஹ்வின் நல்லடியார்களே, உலகத்தில் எத்தனை மதங்கள் இருந்தாலும், எத்தனை சித்தாந்தங்கள், எத்தனை மனிதனால் உருவாக்கப்பட்ட சிந்தனைகள் இருந்தாலும் அது சிந்தனைகள் அல்ல, சில்லறைகள். அது காலத்தில் அழிஞ்சு வைத்திரும், அழிஞ்சு போய்கொண்டிருக்குது. இவ்வளவு காலமாக வீர நடை போட்டுக்கொண்டு வரக்கூடிய இந்த பூமிக்கு மேலால் ஒரு மனமான ஒரு ரோஜா இருக்கும் என்றால் அது அல்லாஹ்வுடைய வஹை மாத்திரம்தான் என்பதை ஆதாரபூர்வமாக ஆணித்தரமாக எங்களால் சொல்லலாம், நிரூபிக்கலாம். கண்ணியமான அல்லாஹ்வின் நல்லடியார்களே, அல்லாஹ்வே சொல்லிட்டான், இன்னத்தீன இந்தல்லாஹில் இஸ்லாம். அல்லாஹ்விடத்தில் ஏற்றுக்கொள்ளப்பட்ட மார்க்கம் என்று ஒன்று இருக்கும் என்றால் அது இஸ்லாமிய மார்க்கம் மட்டும்தான். وَمَن يَبْتَغِ غَيْرَ الْإِسْلَامِ دِينًا فَلَن يُقْبَلَ مِنْهُ. அல்லாஹ் சொல்லிட்டான், யாராவது இஸ்லாம் அல்லாத ஒன்றை, அல்லாஹ்வுடைய தீன் அல்லாத ஒன்றை வஹையை விட்டு போட்டு இது பொருத்தம் இல்லை, இது சரி வராது, அது நல்லம், இது நல்லம் என்று யாராவது விட்டு போட்டு போனீங்கண்டா அல்லாஹ் சொல்றான், فَلَن يُقْبَلَ مِنْهُ, அவருடைய வாழ்க்கை கபூல் செய்யப்படாது. அவர் வாழ்ந்துட்டு வரட்டும், அவர் பிச்சைக்காரனாக, ஏழையாக, ஆண்டியாக, அரசனாக, பணக்காரனாக, ஏழையாக, ஆரோக்கியமானவனாக, சுகதேகியாக, மாணவனாக, எப்படியும் உலகத்தில் வாழ்ந்துட்டு வரட்டும். ஆனால் ஆகிரத்தில் அவருக்கு கை சேதம். எங்களையே மறந்து வாழுங்க, பிரச்சனை இல்லை. குர்ஆன் விட்டு போட்டு வாழுங்க, ஹதீஸ் ஷரீஃபை விட்டு போட்டு வாழுங்க, இச்சை கட்டுப்பட்டு வாழுங்க, ஷைத்தானை கட்டுப்பட்டு வாழுங்க, பிரச்சனை இல்லை. ஆனால் மௌத்துக்கு பிறகுதான் உங்களுக்குரிய இடம் இருக்குது. கண்ணியமான அல்லாஹ்வின் நல்லடியார்களே, இதைத்தான் முழு உலகத்துக்கு வந்த ரசூல்மார்களுக்கும் அல்லாஹ் சொன்னான், உம்மத்துக்கு சொல்லுங்கோ, என்ன வணங்க சொல்லுங்கோ, ஏண்ட மார்க்க முறைப்படி வாழ சொல்லுங்கோ. வமா அர்சல்னா மின் கப்லிக மிர் ரசூலின் இல்லா நூஹி இலைஹி அன்னஹு லா இலாஹ இல்லா அனா ஃபஅ்புதூன். அம்பியால 25வது வசனம். வமா அர்சல்னா மின் கப்லிக மிர் ரசூலின், நபியே நாயகமே, உங்களுக்கு முன்னால் உலகத்துக்கு வந்த ரசூல்மார்களுக்கு எல்லாம் நாங்கள் சொன்ன செய்தி என்ன தெரியுமா? உம்மத்தை கொடுக்கிற மெசேஜ் என்ன, நீங்க மக்களை சொல்லுங்கோ,
என்ன தெரியுமா? லா இலாஹ இல்லா அன ஃபஅபுதூன், என்ன வணங்க சொல்லுங்கோ, இபாதத் எனக்காக செய்ய சொல்லுங்கோ, என்னுடைய வகையை பின்பற்ற சொல்லுங்கோ. சுப்ஹானல்லாஹ். குர்ஆன்ல தொடர்ந்து பேசுறான் சகோதரர்களே. குர்ஆனை வெறுமனே ஓதுறோம். 25 வருஷம் 40 குர்ஆன் முடிச்சிட்டேன், நோம்பில் 25 குர்ஆன் முடிப்போம், 3 நாளைக்கு 4 குர்ஆன். குர்ஆன் ஓதுறீங்க வாப்பா, எந்த அளவு குர்ஆனை விளங்கிக்கிறீங்க, குர்ஆன் ஒரு சூறாவை எந்த அளவு உணர்ச்சி பூர்வமா ஓதுறீங்க, எந்த ஆயத்தை ஓதுற நேரம் உங்களோட கண் கலங்குது, எந்த ஆயத்தை ஓதுற நேரம் சுவர்க்கத்தை கேட்குறீங்க, எந்த ஆயத்தை ஓதுற நேரம் நரகத்துட்டு பாதுகாப்பு தேடுறீங்க, சொல்லுங்க பாப்போம். அவருக்கு நரகத்துடைய ஆயத்தும் ஒன்றுதான், சுவர்க்கத்துடைய ஆயத்தும் ஒன்றுதான், ரஹ்மத்துடைய ஆயத்தும் ஒன்றுதான், அதாபுடைய ஆயத்தும் ஒன்றுதான். ஏன் தெரியுமா? அவர் கல்பால ஓதல்ல, அவர் உணர்வு பூர்வமாக ஓதல்ல, வெறுமனே ஒரு கிளிப்புள்ளைய மாறி ஓதிக்கொண்டு போறார், அவ்வளவுதான். கண்ணியமானவர்கள், அல்லாஹ் சொல்றான், குர்ஆன் என்னுடைய கலாமை, என்னுடைய வார்த்தைகளை ஒரு அடியான் விளங்கி புரிஞ்சு ஓதுவான் என்றால், வைதா துலியத் அலைஹிம் ஆயாத்துனா ஸாதத்துஹும் ஈமானா, அவனோட ஈமான் நம்பிக்கை கூடும், யகீன் கூடும், இஸ்திகாமத் கூடும், அதனுடைய வெளிப்பாடு அமாலே சாலிஹாத்துல உறுப்புகளை வெளியாகும். சுப்ஹானல்லாஹ். என்னோட குர்ஆன் ஆயத்துகளை ஓத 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 அவனோட கண்கள் கண்ணீரை வடிக்கும். அல்லாஹ் குர்ஆன்ல சொல்றான், கண்ணால கண்ணீர் வரலையே, கண் அழுது இல்லையே, உள்ளத்துல உறுப்புல வாழ்க்கையில லைஃப்ல மாற்றம் இல்லையே. குர்ஆன விலங்கல்ல சகோதரர்களே. குர்ஆன் எடுத்து பாருங்க, அல்லாஹ் தஆலா தன்னை பத்தி சொல்றான், யா அய்யுஹன் நாஸ் உذ்குரு நிஅமத்தல்லாஹி அலைக்கும், மனிதா உனக்கு செஞ்சிருக்கிற அருள்கள் அருட்கொடைகளை கொஞ்சம் சிந்திச்சு பாருப்பா. உன்னோட வாப்போவை பற்றி சிந்திக்கிறாய், வாப்பட அந்த சம்பாரிச்சு வச்ச பணத்தை பற்றி யோசிக்கிறாய், மாமோட சொத்தை பற்றி யோசிக்கிறாய், பிஸ்னஸை பற்றி யோசிக்கிறாய், விசாவை பற்றி யோசிக்கிறாய், அமெரிக்கா யூகே நியூயார்க்கை பற்றி உன்னோட மண்டையில் சிந்திக்கிற தன்மை இருக்குது. ஏனப்பா என்ன சிந்திக்கலா, ஏனப்பா என்ன சிந்திக்கலா, நான் சிந்திக்கிறதுக்கு பொருத்தமானவன் இல்லையா? அல்லாஹ் இருக்கிறான், நான் சிந்திக்கிறது கல்புல சுமந்து என்ன சிந்திக்க உனக்கு இன்பம் இல்லையா? என்னைய பற்றி சிந்திக்கிறதுக்கு உனக்கு விருப்பம் இல்லையா? சுப்ஹானல்லாஹ். அல்லாஹ் இருக்கிறான், ஹல் மின் காலிகின் கைருல்லாஹ், அல்லாஹ்வை தவிர படைச்சிறவங்க யார் இருக்கிறான்? சுப்ஹானல்லாஹ். அல்லாஹ்வுடைய ஷவாலை பாருங்க. இந்த ஷவால் இன்றைக்கு மட்டுமல்ல சகோதரர்களே, இந்த உலகம் அழியும் வரைக்கும் இந்த ஷவால் தான். யர்ஸுகுகும் மினஸ் ஸமாஇ வல் அர்ஜ், சுப்ஹானல்லாஹ். வானத்தில் பூமியிலிருந்து அவன் உங்களுக்கு ரிஸ்க் தாரான். லா இலாஹ இல்லாஹு, அவனை தவிர கடவுள் இல்லை. ஃபஅன்னா தூஃபகூன், எவ்வாறு திரும்பி போறீங்க, ஏன் திருப்பப்படுறீங்க? நல்லா இருக்கிறான். அஃபரஐதும் மா தும்னூன், கற்பத்தில் நுழைக்க கூடிய அந்த இந்திரிய துளியை நீங்க சிந்திக்கலையா? நீங்க மனைவியோட குடும்பம் நடத்துறீங்க, அதுக்குள்ள அந்த உருவாக்கத்தை செய்கிறவன் யார்? அந்த படைகோலத்தை உருவாக்குறவன் யார்? அன்தும் தஹ்லுகூனஹு அம் நஹ்னுல் காலிகூன், நாங்க படைச்சிருவோமா நீங்க படைச்சிரீங்களா? சூரத்துல் வாக்கியாவை எடுத்து பாருங்க சகோதரர்களே, தாய்மார்களே, சகோதரிகளே. சுப்ஹானல்லாஹ். நிறைய ஓதினோம் என்று சந்தோஷப்படாதீங்க, கொஞ்சமாக ஓதினாலும் விளங்கி ஓதினோமே, விளங்கி ஓதினோமே, புரிஞ்சு ஓதினோமே. சுப்ஹானல்லாஹ். இதைத்தான் அல்லாஹ் தஆலா மீசான்ல வெயிட்டா காட்டுவான், ஹைட்டா காட்டுவான். கண்ணியமானவர்களே, அஃபரஐதும் மா தஹ்ருசூன், நீங்க விதைக்கிற அந்த விதை நிலங்களை சிந்திக்கிறீங்க இல்லையா? விளைச்சி போட்டு அதெங்க அது எத்தனை கிலோ வந்து அது இதை பார்க்குறீங்களே, கொஞ்சம் சிந்தனை செஞ்சு பாருங்களேன். அன்தும் தஸ்ரஊனஹு அம் நஹ்னு ஸாரிஊன், இது உள்ள போடுறீங்க, இதை முளைக்க செய்கிறது யாரப்பா? இந்த காலநிலையை தாரவன் யாரப்பா? சூடான நேரத்தில் சூட்டை தாரது யார்? கூலான நேரத்தில் கூழை தாரது யார்? சுப்ஹானல்லாஹ். அந்த மண்ணை லூஸ் ஆக்குறது யாரு? அந்த கடினமாக அந்த மாங்க கொட்டைக்குள்ளிருந்து அந்த சொஃப்டான வித்து யாரு புழக்க செஞ்சு யாரு வெளியாக்குறான்? சிந்திங்களேன். ஏன் சிந்திக்காம இருக்கிறீங்க? அஃபரஐதுமுல் மா அல்லதி தஷ்ரபூன், குடிக்கிற தண்ணியை சிந்திக்கிறீங்க இல்லையா? சுப்ஹானல்லாஹ். அல்லாஹ் சொல்றான், சிந்தி மனிதா, சிந்திச்சு பார், என்னுடைய வஹீட பொறுமதி விளங்கும், என்ற பொறுமதி விளங்கும், என்னுடைய படைப்புகளோட பொறுமதி விளங்கும். படைப்புகளோட பொறுமதியை விளங்கினால் இந்த படைப்புகளுக்கு பின்னால் ஒரு சக்தி இருக்கிறது என்பதை புரிந்து கொள்ளுவாய். அந்த சக்தி தான் அல்லாஹ். கண்ணியமானவர்களே, அன்தும் அன்ஸல்துமூஹு மினல் முஸ்னி அம் நஹ்னுல் முன்ஸிலூன், இறக்குற மலையை யார் இறக்குறாங்க? நியூயார்க்கில் அங்கீகிற விஞ்ஞானியா இறக்குறான். சுப்ஹானல்லாஹ். அந்த மலையை இறக்குறது யார்? லவ் நஷாஉ ஜஅல்னாஹு உஜாஜா, நாங்கள் நாடினா குடிச்சலாம உப்பு தனியாக போய் ஆக்கிடுவோம். ஏழுமா பெய்கிற மழை உங்களுக்கு சுகமாக இருக்குது, ஆரோக்கியமாக இருக்குது, ஆஃபியத்தாக இருக்குது, தேவையை பூர்த்தி செஞ்சு கொள்றீங்க. நாங்கள் நாடினோம் என்றால் உப்பு தண்ணீராக ஆக்குவோம் என்று அல்லாஹ் சொல்றான். ஃபலௌலா தஷ்குரு, நன்றி சொல்லுங்கோ, நன்றி செலுத்துங்கன்னு அல்லாஹ் சொல்றான். அஃபராய்துமுன் நாரல்லதி தூரூன், பற்ற வச்சுறீங்களே, அடுப்புல போட்டு விறக பற்ற வச்சுறீங்களே, இதை பற்றி இந்த நெருப்பை மூட்டுறீங்களே, இதை பற்றி யோசிக்கலையா? அன்தும் அன்ஷஅதும்
ஷஜரதஹா அம் நஹ்னுல் முன்ஷிஊன். இந்த நெருப்பை உருவாக்குறதுக்கு இந்த விறகை தந்தவன் யார்? சுப்ஹானல்லாஹ். அல்லாஹ்வுடைய வஹி, அல்லாஹ்வுடைய வார்த்தைகள் யாருக்கும் மறுக்க இயலாது. சிந்திச்சால் அவன் நிச்சயமா சத்தியமா இஸ்லாமிய கோட்டைக்குள்ள வந்துடுவான். அல்லாஹ்வுடைய வஹி தான் எங்கட மார்க்கம், அல்லாஹ்வுடைய வார்த்தைகள் தான் எங்கட லைஃப். சகோதரர்களே, கண்ணியமான அல்லாஹ்வின் நல்லடியார்கள், அல்லாஹ் குர்ஆன்ல இருக்கிறான், அஃபலா யததப்பரூனல் குர்ஆன் அம் அலா குலூபின் அக்ஃபாலுஹா. ஏனப்பா சிந்திக்காம இருக்கிறீங்க? கல்புகள் எல்லாம் பூட்டு போடப்பட்டிருக்குதா? கல்புகள் எல்லாம் லொக் போடப்பட்டிருக்குதா? வலகத் யஸ்ஸர்னல் குர்ஆன லிஸ்ஸிக்ர் ஃபஹல் மின் முத்தக்கிர். சிந்திக்கிறவங்க யாரும் இல்லையா? குர்ஆன் கஷ்டமா உங்களுக்கு? குர்ஆனுடைய வார்த்தைகள் கஷ்டமாக இருக்குதா? பாரமா இருக்குதா? பாக்கியமாக இருக்குதா? இவ்வளோ பாக்கியமான குர்ஆன் ஏன் சிந்திக்காம இருக்கிறீங்க? ஏன் கல்பு கெடுக்காம இருக்கிறீங்கன்னு அல்லாஹ் இருக்கிறான். கண்ணியமான அல்லாஹ்வின் நல்லடியார்களே, அல்லாஹு தாலாவினால் பொருந்தி கொள்ளப்பட்டு பொருத்தமான எல்லா காலத்துக்கும் பொருத்தமான முறையிலே இந்த தீனுல் இஸ்லாம், எங்கட இஸ்லாத்தை அல்லாஹ் தந்திருக்கிறான். வரதீது லகுமுல் இஸ்லாம தீனா. அவங்களுக்கு பொருந்தி கொண்ட மார்க்கம் இஸ்லாம் தான். இஸ்லாம் வேறொன்றும் இல்லை. வேற எங்க பயிற்சாலும் சந்தோஷம் இருக்காது, ராஹத் இருக்காது, காலத்துக்கு ஒத்து வராது, பொருத்தம் இருக்காது. அங்க சண்டை இருக்கும், பிரச்சனை இருக்கும், மனசில நிம்மதி இருக்காது. இஸ்லாத்துக்குள்ள இருந்து பாருங்க, இஸ்லாத்தை விளங்கி இஸ்லாத்துக்குள்ள வாழ்ந்து பாருங்க, அதில் இருக்கிற இன்பம் தேனை விட இன்பம். சகோதரர்களே, அதில் அல்லாஹ் அவ்வளோ இன்பத்தை வச்சிருக்கிறான். அல்லாஹ்வுடைய ஷவால் என்ன தெரியுமா? வஇன் குன்தும் ஃபீ ரைபிம் மிம்மா நஸ்ஸல்னா அலா அப்தினா. எங்கட அடியார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களுக்கு இறக்கின அந்த வஹீல, அந்த குர்ஆன்ல உங்களுக்கு சந்தேகம் இருக்குமெண்டா, ஃபஅது பிசூரத்தின் மின் மிஸ்லிஹி வதுஉ ஷுஹதாஅக்கும் மின் தூனில்லாஹி இன் குன்தும் ஸாதிகீன். என்ன கூப்பிடாம எல்லா கடவுள்கள், அறிஞர்கள், சிந்தனையாளர்கள் எல்லாரையும் கூப்பிடுங்க, பிரச்சனை இல்லை. ஆனா என்னைய மட்டும் கூப்பிடாதீங்க. ஏழுமுண்டா இந்த குர்ஆன்ல ஒரு பிழைய பிடிங்க பாவம். அல் ஃபஅது பிசூரத்தின் மின் மிஸ்லிஹி, இதை போல ஒரு வார்த்தையை கொண்டு வாங்கலேன். அன்று கொடுத்த ஷவால் இன்று வரைக்கும், சுப்ஹானல்லாஹ், இதுக்கு பிறகு மேலாத சகோதரர்களே, கியாமத்துடைய நாள் வரைக்கும் எத்தனையோ பேர் அந்த காலத்தில் கொண்டு வந்தாங்க. அல் ஃபீலு மல் ஃபீல் வமா அத்ராக மல் ஃபீல் ஹுர்தூமுன் தவீல். எடுபடல, அது பொருந்தல்ல. கண்ணியமான அல்லாஹ்வின் நல்லடியார்களே, அல்லாஹ் தஆலா எங்களோட உணர்வு பூர்வமாக பேசுகிறான். என்னுடைய வார்த்தைகள் தானப்பா உங்களுக்கு வாழ்க்கையாக தந்திருக்கிறேன். என்னுடைய வார்த்தைகள் உங்களோட லைஃப், இதில் இன்பம் இருக்குது, இதில் ராஹத் இருக்குது. கண்ணியமான அல்லாஹ்வின் நல்லடியார்களே, இஸ்லாம் என்பது அல்லாஹ்வுடைய வஹி, எங்களோட உயிர், எங்களுடைய உயிர் நாடி. இஸ்லாம் என்பது ஒரு கட்டிடம் அல்ல, இஸ்லாம் என்பது ஒரு சிலை அல்ல. ஒரு அறிஞர் சொல்றார், இஸ்லாத்தை பாதுகாக்கணும், இஸ்லாத்தை பாதுகாக்கணும்ன்றீங்களே, இஸ்லாத்தை எங்க பாதுகாக்க போறீங்க? தோட்டத்தை பாதுகாக்கணும்னா எல்லாரும் போய்த்து வட்டையில் அப்படி நின்று தோட்டத்தை பாதுகாக்கலும். ஒரு சிலையை பாதுகாக்கணும்னா சுற்றி நின்று ஃபோர்ஸஸை போட்டு சிலையை பாதுகாக்கலாம். இஸ்லாத்தை பாதுகாக்கணும், இஸ்லாத்தை பாதுகாக்கணும், எங்கப்பா இஸ்லாம் இருக்குது? இஸ்லாம் என்பது ஒரு கட்டிடம் அல்ல, இஸ்லாம் என்பது ஒரு சிலை அல்ல. இஸ்லாம் என்பது எங்களோட உயிர், இஸ்லாம் என்பது எங்களோட உயிர் நாடி, இஸ்லாம் என்பது எங்களோட மூச்சு, இஸ்லாம் என்பது எங்களோட உயிர். சகோதரர்களே, அப்போ இஸ்லாத்தை பாதுகாக்கணும்னா இஸ்லாம் எங்களை விட்டு, எங்களோட உடம்பு விட்டு வெளியில இல்லை இருக்குது. இஸ்லாம் இருக்குது எங்களோட உள்ளத்தில், எங்களோட உயிர் தான் இஸ்லாமாக இருக்குது. கண்ணியமான அல்லாஹ்வின் நல்லடியார்களே, அந்த அல்லாஹ்வுடைய அந்த வஹையை, அந்த இஸ்லாத்தை சுமந்ததுனால முஸ்லிம்கள் என்ற பெயர். அந்த இஸ்லாம் என்கின்ற அந்த மூல மந்திரத்தை கல்பினால், வாயால மொழிஞ்சி கல்பினால ஏற்றுக்கொண்டதுனால எங்களுக்கு முஸ்லிம் என்று பெயர். அந்த இஸ்லாம் என்ற அந்த உணர்வை, அந்த வஹையை நாங்கள் தான் வாழ வைக்கணும். எங்களோட உடல் உறுப்புகளால் தான் அந்த இஸ்லாத்துடைய அழகை வேலை உலகத்துக்கு எடுத்து சொல்லணும். கண்ணியமான அல்லாஹ்வின் நல்லடியார்களே, இஸ்லாம் என்பது ஒரு வாழ்க்கை திட்டம். இஸ்லாம் என்பது ஒரு வாழ்க்கை திட்டம். சகோதரர்களே, ஏனைய மதங்களோடு, ஏனைய மார்க்கங்களோடு ஒப்பிடுகின்ற நேரம், இந்த இஸ்லாத்தை பார்க்கின்ற நேரம் அதோட அழகே வேறு, அதோட வெளிச்சமே வேற. சகோதரர்களே, இன்ன தீன யுஸ்ருன் சொன்னாங்க ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், மார்க்கம் லேசப்பா, கஷ்டப்படுத்திடாதீங்க. விளங்க வச்சிருவங்களுக்கும் சில சொன்னாங்க, யஸ்ஸிரு வலா துனஃபிரு பஷ்ஷிரு வலா துனஃபிரு, நன்மாராயம் சொல்லுங்கோ, இஸ்லாத்தை வெறுக்க வச்சிடாதீங்க. சுப்ஹானல்லாஹ். கண்ணியமானவர்கள், இஸ்லாம் அழகான ஒரு மார்க்கம். இன்னல்லாஹ யுரீது பிக்குமுல் யுஸ்ர வலா யுரீது பிக்குமுல் உஸ்ர்.
அல்லாஹு தஆலா இந்த மார்க்கத்தை தந்து அவங்கள கஷ்டப்படுத்தல. நோயாளிகளுக்கு மாஷா அல்லாஹ் அழகான வழிகாட்டுதல் இருக்குது, குழந்தைகளுக்கான வழிகாட்டுதல், கற்பிணி தாய் எப்படி இருக்கணும், ரமதான் எப்படி கழிக்கணும், எப்படி தொழணும், ஒரு நோயாளி எப்படி தொழணும், முசாஃபிர் எப்படி தொழணும். மார்க்கத்தை தந்து அவங்கள கஷ்டப்படுத்தல. மார்க்கத்தை பாரமாக நினைச்சாதீங்க, பாக்கியமாக நினைங்கன்னு அல்லாஹ் சொல்றான். கண்ணியமான அல்லாஹ்வின் நல்லடியார்களே, அன்பான சகோதரர்களே, அன்பான வாலிபர்களே, இன்று உலகத்திலே எதிர்க்கப்படக்கூடிய மார்க்கமாக அல்லாஹ்வுடைய தீன் இருக்கிறது. இன்று முழு உலகத்திலும், அமெரிக்காவில் ஒரு ஆய்வு செஞ்சாங்க, முழு உலகத்திலும் எதிர்க்கப்படக்கூடிய மார்க்கம் எது? இஸ்லாமிய மார்க்கம் பதில். அதே மாதிரி மிக வேகமாக இன்றைய உலகத்திலே வளரக்கூடிய மார்க்கம் எது? இந்த ஆய்விலும் இஸ்லாம் என்ற பதில். கண்ணியமானவர்களே, மிக மிக வேகமாக பரவக்கூடிய, ஏனென்றா அது தானாக உள்ளம் கபூல் செய்யக்கூடிய முறையில் தான் இஸ்லாத்துடைய நூறை வெளிச்சத்தை அல்லாஹ் தந்திருக்கிறான். இதை யாரையும் போட்டு போஸ்ட் பண்ண தேவையில்லை, இதை யாரையும் போட்டு தீர்த்த தேவையில்லை. அவ்வளோ அழகான ஒரு மார்க்கம், வாழ்க்கையில் எடுத்து நடக்கிறதுக்கு பொருத்தமான ஒரு மார்க்கமாக. நீங்க மண்ணில் வாழுங்க, விண்ணில் வாழுங்க, எங்க வாழ்ந்தாலும் பொருத்தமான மார்க்கமாக அல்லாஹு தஆலா இந்த மார்க்கத்தை எங்களுக்கு தந்திருக்கிறான். கண்ணியமான அல்லாஹ்வின் நல்லடியார்களே, இந்த மார்க்கத்துக்கு எதிர்ப்புன்றது, இஸ்லாத்துக்கு எதிர்ப்புண்டா இஸ்லாமியர்கள் அப்படித்தானே. இஸ்லாத்தை இதுதான் இஸ்லாம் என்று யார் காட்டுறான்? நான் தான் காட்டணும். நான் முஹம்மதாக இருந்து, அப்துல்லாவாக இருந்து, ஃபாத்திமாவாக இருந்து, ஜைனபாக இருந்து, ருக்கையாவாக இருந்து, நான் தான் அந்த வகையை சுமந்து இஸ்லாத்துடைய அழகாக உலகத்துக்கு காட்டணும். இந்த இஸ்லாத்துக்கான எதிர்ப்பு இன்றைக்கு நேத்தல்ல சகோதரர்களே. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் அந்த ஜஸீரத்துல் அரப், அதுக்கே குறைஷி காஃபிர்கள் பொறுப்பாக இருக்கிற நேரம் தாருன் நதுவால இருந்து ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்கள பற்றி, அவங்களோட தவ்வா பிரச்சாரத்தை பற்றி ஆலோசனை பண்ணுறாங்க. முஹம்மதுன்னு ஒருத்தர் வந்திருக்கிறார், அப்படியா இப்படியா, சுபஹானல்லாஹ். கடைசியில் ஒரு பைத்தியகார ஒரு பேச்சில் சூனியம் இருக்குது, மக்கள் எப்படியெல்லாம் இவரை விட்டு தூரமாக்கணும், அண்டைக்கே சிந்திச்சாங்க, அண்டைக்கே பிளான் பண்ணினாங்க. ஏன் தெரியுமா? இதை சூனியம்ண்டாங்க. இதை அல்லாஹ்வுடைய வெளிச்சமே, அல்லாஹ்வுடைய வஹ்யே, இதை பேசினால் காது கேட்டுச்சுன்னா காதில் இன்பம் உண்டாகும். குர்ஆனை எதிர்த்தவங்க குர்ஆனை கேட்டாங்க, ஹிதாயத்துக்குள்ள வந்தாங்க. குர்ஆனை விமர்சித்தவங்க குர்ஆனை கேட்டாங்க, கண்ணால கண்ணீர் கொட்டுது சகோதரர்களே. கண்ணால கண்ணீர் மாலை மாலையாக வடிது குர்ஆனை கேட்ட உள்ளங்கள். அதனால தான் ஷைத்தான் இந்த குர்ஆனை கேட்க விடாமல், குர்ஆனை சுமந்தவர்களோடு, ஹதீஸை சுமந்தவர்களோடு மக்களை நெருங்க விடாமல் ஷைத்தான் தடுத்து கொண்டிருக்கான். தெரியும், நெருங்கினா நெருப்பு பத்தும், நெருங்கினா இந்த வெளிச்சத்தோட வருவான், நெருங்கினா இந்த வெளிச்சத்தோட வெளியாகுவான். சுபஹானல்லாஹ். கண்ணியமானவர்கள், உமர் ஃபாரூக் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அண்ணவங்க எப்படி சேலஞ்ச் பண்ணினாங்க? சேலஞ்சோட, அந்த கோவத்தோட, அந்த வேகத்தோட, அந்த ஆவேசத்தோட, அந்த ஆத்திரத்தோட ஹபீபிடத்தில் போனவங்க ஒரு செகண்ட்ல கல்ப அல்லாஹ் மாத்தலையா? ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களை அல்லாஹ்வுடைய தூதராக அல்லாஹ் அவங்க கபூல் செய்யலையா? சுப்ஹானல்லாஹ். கண்ணியமான அல்லாஹ்வின் நல்லடியார்களே, இன்று இஸ்லாம் வளருவதற்கு பெரிய ஆதாரம் என்ன தெரியுமா? அது எதிர்க்கப்படுவதுதான். ஒன்று கூடுதலாக எதிர்க்கப்பட மனுஷன் யோசிப்பான், ஏன் இதை இவ்வளோ எதிர்க்கிறாங்க, இதில் என்னமோ இருக்குது, ஏன் இவ்வளோ எல்லாம் பிளான் பண்ணி இஸ்லாத்தை எதிர்க்கிறாங்க, இஸ்லாத்துக்குள்ள என்னமோ ஒன்று இருக்குது, தேட ஆரம்பிப்பாங்க. கண்ணியமானவர்கள், இஸ்லாத்தை எதிர்ப்பது தான் இஸ்லாம் வளருவதற்கான ஒரு ஆதாரமாக இருக்குது. இன்றைக்கு இந்த இஸ்லாத்தையும் முஸ்லிம்களையும் விமர்சிப்பதிலே முதலாவது இன்றைய உலகத்தில் இருப்பது சகோதரிகளே மீடியாக்கள். இன்றைய உலகத்திலே இந்த இஸ்லாத்தையும் இஸ்லாமியர்களுக்கும் ஷேறு பூசுவதற்காக, கேவலப்படுத்துவதற்காக, அசிங்கப்படுத்துவதற்காக முதலாவது இடத்தில் இருப்பது மீடியாக்கள் சகோதரர்களே. இன்று மீடியாக்கள் எத்தனை உண்மைகள் மறைக்கப்படுகிறது, எத்தனையோ உண்மைகள் இந்த துவேஷ உணர்விலே இன்று சமூகத்துக்கு கொண்டு செல்லப்படுகிறது. என்ன காரணம் சகோதரர்களே? இன்னும் அதிகமானவங்க நினைச்சுறாங்க, பள்ளியை பற்ற வச்சுட்டா இஸ்லாத்தை அழிச்சிடலும், பள்ளிக்கு ஒரு பொம்மை அடிச்சுட்டா இஸ்லாத்தை அழிச்சிடலும், குர்ஆனை பற்ற வச்சுட்டா இஸ்லாத்தை அழிச்சிடலும், குர்ஆன் எடுத்து வீசினா இஸ்லாம் இல்லாமல் பேய்த்திடும், அவங்கள விமர்சிச்சா இஸ்லாம் ஓடி பேய்த்திடும். சகோதரிகளே, இஸ்லாம் குர்ஆன், கண்ணியமானவர்கள், இஸ்லாம் ஒரு உணர்வு, இஸ்லாம் என்பது என்னோட உயிர். நீங்கள் இஸ்லாத்தை அழிக்கணும்னு உலகத்தில் இருக்கிற முழு முஸ்லீம்களையும் அழிக்கணும், அப்போதான் உங்களுக்கு இஸ்லாத்து இல்லாமல் ஆக்கிடும். குர்ஆனை பற்ற வச்சுறதுனால நீங்கள் ஒரு குர்ஆனை பற்ற வச்சிருங்க, பல கோடிக்கணக்கான உள்ளங்களிலே அல்லாஹ் அவனுடைய வஹ்யை அல்லாஹ் பாதுகாத்து வைத்திருக்கிறான். 6 மாதத்தில் குர்ஆனை சுமந்த கல்புகள் இருக்குது சகோதரிகளே.
3-4 வருஷம் சின்ன குழந்தைகள் இந்த வகையை சுமக்குறாங்க கல்புல. சுப்ஹானல்லாஹ். அல்லாஹ்வுடைய வார்த்தைகளை அல்லாஹ் கல்புல வச்சு பாதுகாக்கிறான். சுதூரிலும் பாதுகாத்தான் அல்லாஹ், சுத்தூரிலும் அல்லாஹ் பாதுகாப்பான். இவங்க நினைக்கிறாங்க பள்ளியை உடைச்சா இஸ்லாம் முடிஞ்சு, குர்ஆனை பத்த வச்சா இஸ்லாம் முடிஞ்சு. இஸ்லாத்தை விளங்கல்ல. இஸ்லாம் எங்கட உயிர். இஸ்லாம் எங்கட உயிர் சகோதரிகளே, கண்ணியமான அல்லாஹ்வின் நல்லடியார்களே. ஒரு காலம் சொல்லி கொண்டிருந்தாங்க, முஸ்லீம்கள் மக்கால வைத்து கல்ல வணங்குறாங்களாமே, முஸ்லீம்கள் மக்காவுக்கு போய்த்து கல்ல வணங்குறாங்களாமே. நாங்கள் கல்ல வணங்கல்ல, அந்த காபத்துல்லாஹுடைய திசையை நோக்கி நாங்கள் தொழுகிறோம் அல்லாஹ்வுக்காக. இஸ்திக்பாலன் லில் காபா, நாங்கள் தொழுகிறது இல்ல அல்லாஹ்வுக்காகத்தான். இன்றைக்கு அந்த யதார்த்தத்தை இந்த முழு உலகத்துக்கும் நாங்கள் இன்றைக்கு இந்த கொரோனா இந்த லீவில் இருந்து ஒன்று எடுத்து சொல்கிறோம். அந்த மெசேஜை இன்றைக்கு நாங்கள் கொடுக்குறோம் இந்த முழு உலகத்துக்கும் ஒரு மெசேஜ். நீங்கள் சொன்னீங்களே இவ்வளோ காலம் நாங்கள் கட்டிடத்தை வணங்குறோம், நாங்கள் ஒரு கல்லை வணங்குறோம். இன்றைக்கு பள்ளிகள் மூடப்பட்டு பல மாதங்கள் சகோதரர்களே வீடுகள் இருந்து தொழுகிறோம். கட்டிடம் முக்கியம் அல்ல. காபத்துல்லாஹ்வில் இருந்தாலும் வெளியிலே வந்து தொழலையா? நாங்கள் கட்டிடத்தை வணங்கவும் இல்லை, கட்டிடத்துக்காக இபாதத்து செய்ய வந்தவர்கள் அல்ல. கண்ணியமானவர்கள், எங்கிருந்தாலும் எங்களோடு நாங்கள் எங்கிருந்தாலும் சாப்பிடுவோமா இல்லையா, எங்கிருந்தாலும் குடிப்போமா இல்லையா, எங்க இருந்தாலும் தூங்குவோமா இல்லையா, எங்க இருந்தாலும் குடும்பம் நடத்துவோமா இல்லையா, எங்க இருந்தாலும் எங்களோட ரப்பு எங்களோட இருக்கிறான். எங்க இருந்தாலும் என்ன போட்டு ஒரு ஜெயிலில் மூடுங்க, அவங்களுக்கு இஸ்லாத் இல்லாமலாக்கலாம். பள்ளியை மூடுங்க, பிரச்சனை இல்லை. எங்களைய கட்டி வைங்க. அல்லாஹுடைய வஹி, அல்லாஹுடைய அந்த மார்க்கம் என் கல்பில் வாழ்ந்து கொண்டிருக்குது, என் சிந்தனையில வாழுது. சுபஹானல்லாஹ். கல்பால் அல்லாஹோட நான் பேசிக்கொண்டிருப்பேன். இஸ்லாத்தை விளங்க வச்சிடும் சகோதரர்களே. மாற்று மத சகோதரர்கள் இஸ்லாத்தை விளங்கல்ல, நாங்கள் இஸ்லாத்தை விளங்கப்படுத்தல. அவங்களோட எங்கள் வீட்டில் வந்து பாஸ் வேலை செய்கிறான், தென்னை மரத்தில் தேங்காய் பிச்சுறான், வருஷக்கணக்கில் கூட்டாளி, அவன்கிட்ட கல்யாண வீட்டுக்கு போகிறோம், அவன் எங்கிட்ட கல்யாண வீட்டுக்கு வரான், அவன்கிட்ட ஷா வீட்டுக்கு நாங்கள் போகிறோம், அவன் எங்கிட்ட மையத்து வீட்டுக்கு வரான், மச்சான் கிச்சான் கூட்டாளி, எத்தனை வருஷம். நாளைய கியாமத்தில் வைத்து காட்டி கொடுப்பான். இவரோட 25 வருஷம் நட்பாக இருந்தேன், இந்த வஹியை பற்றி இந்த அமானிதத்தை பற்றி சொல்லி தரலையா அல்லாஹ்? அந்த நேரத்தில் அல்லாஹ் கேட்பான், ஏ அடியானே, நீ மட்டுமே இந்த வஹிக்குள்ள வாழ்ந்தாய், என்னுடைய வெளிச்சத்தில் வாழ்ந்தாய், ஏன் இந்த அடியானுக்கு சொல்லி கொடுக்கல? எங்களுக்கு மட்டும் இல்லப்பா ரப்பு, இந்த குர்ஆன் எங்களுக்கு மட்டும் இல்லை. குல் அஊது பிரப்பின் நாஸ் மலிக்கின் நாஸ் இலாஹின் நாஸ், முழு மனிதர்களுடைய ரப் குர்ஆன், முழு உம்மத்துக்கு முழு உலக மக்களுக்கும் குர்ஆன் வழிகாட்டி. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் முஸ்லிம்களுக்கு மட்டுமல்ல, ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் முழு உலக மக்களுக்கும் அல்லாஹ்வுடைய தூதர், அஷ்ரஃபுல் ஹல்கி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவங்க. கண்ணியமானவர்களே, அவங்களுக்கு இஸ்லாத்தை சொல்லுவோம். இஸ்லாத்தை சொல்கிறோண்டா சண்டை பிடிக்கிறதல்ல, விவாதம் பண்ணுறதல்ல, டிபேட் அல்ல. இஸ்லாத்தை சொல்லணும் எப்படி தெரியுமா? எங்கட வாழ்க்கையில் சொல்லணும், வார்த்தையில் சொல்கிறதல்ல. இஸ்லாம் இஸ்லாம் என்கிறது வாழ்ந்து காட்டுங்க. இஸ்லாமிய முறைப்படி வாழ்ந்து காட்டுங்க. இஸ்லாமிய முறைப்படி சாப்பிட்டு காட்டுங்க. இஸ்லாமிய முறைப்படி விளையாடி காட்டுங்க. இஸ்லாமிய முறைப்படி வியாபாரம் செஞ்சு காட்டுங்க. இஸ்லாமிய முறைப்படி சுபஹானல்லாஹ் எல்லாம் அல்லாஹ்வுடைய வஹியோட கலந்து வாழ்ந்து பாருங்க. இந்த வெளிச்சம் தெரிக்கும். எல்லா இடத்திலிருந்தும் எங்களோட வெளிச்சத்துக்குள்ள வந்து கொண்டிருப்பாங்க. கண்ணியமான அல்லாஹ்வின் நல்லடியார்களே, நாங்கள் இஸ்லாத்தை வெறுமனே சும்மா அப்துல்லா, அப்துல் ரஹ்மான், ஜெய்னப், சுமை அழகான பேர்களை வச்சுட்டு இருக்கிறோம். எங்கள்கிட்ட இஸ்லாம் இருக்குதா? எனக்கு இஸ்லாத்தை பற்றி எந்த அளவு தெரியும்? ஆனால் எங்களுக்கு பெருசாக கோபம் வரும். யாராலும் என்னமாலும் ஃபேஸ்புக்கில், மீடியாவில், வாட்ஸ்அப்பில் யாரும் என்னமாலும் பேசினா எங்களுக்கு இல்லாத கோபம் சுபஹானல்லாஹ், வெட்டணும், கொத்தணும், அடிக்கணும், போராட்டம் நடத்தணும். அப்படி அட நீயே இஸ்லாத்தை கணக்கெடுக்கிறாய் இல்லை, இஸ்லாத்தை சும்மா களிமாவோட வச்சுக்கொண்டு உனக்கிட்டே தொழுகை இல்லை, உனக்கிட்டே நோன்பு இல்லை, உனக்கிட்டே முறையான இஸ்லாமிய வாழ்க்கை இல்லை, எங்கள்கிட்ட இல்லை. ஆனால் அடுத்தவங்க சொன்னோன்னு எங்களுக்கு ரோஷம். கண்ணியமானவர்களே, சுபஹானல்லாஹ், இந்த இஸ்லாத்தை நாங்கள் வாழ்ந்து காட்டணும் அடுத்தவர்களுக்கு. எங்களுக்கு தெரியும் இந்த இஸ்லாத்தை எதிர்க்கிறதுக்காக, அல்லாஹ்வுடைய வஹியை எதிர்ப்பதற்காக, அதாவது அமெரிக்காவில் ஒரு படம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்கள பற்றி, எங்களோட உயிர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்கள பற்றி ஒரு கேலி சித்திரத்தை வரைஞ்சி முதலாவது அரபில் வெளியிட்டாங்க. அது அரபில் போட்டது பெருசாக உலகத்தில் இஷ்யூ ஆகலை. அப்புறம் இங்கிலீஷில் போட்டாங்க. முழு உலகத்திலேயும் எதிர்ப்பு, முழு உலகத்திலும் அவனோட எம்பேசிகள், அவனோட தூதரங்கள் எல்லாம் முற்றுகையிட்டு எவ்வளோ எதிர்ப்பு உலகத்து. சுபஹானல்லாஹ். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கண்ணால் காணல. நாங்கள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பேசின மொழி அரபு, ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பிறந்த வம்சம் குறைஷ் வம்சம், ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வாழ்ந்தது மக்கால, மரணித்தது மதீனால. 1400 வருஷத்துக்கு பிறகும் இன்றைக்கு ஒருத்தன் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்கள பற்றி பேசினா, ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பற்றி குறை பேசினா, ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்கள பற்றி யாராவது எழுதினா எவ்வளோ கோபம் வருது. இதுதான் அல்லாஹ்வுடைய தீன், இதுதான் அந்த வெளிச்சத்துடைய யதார்த்தம். சகோதரர்களே,
கண்ணியமான அல்லாஹ்வின் நல்லடியார்களே, எத்தனையோ பேர்கள் இஸ்லாத்தை எதிர்த்தார்கள். இஸ்லாத்தை எதிர்க்கக்கூடியவர்கள் ரெண்டுல ஒன்று நடக்கும். ஒன்று இஸ்லாத்துடைய எதிர்ப்பு ஹிதாயத்துடைய வாசல். இஸ்லாத்துடைய எதிர்த்து இஸ்லாத்தை எதிர்க்கணும்னு தேடுவான். தேடி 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 அவனை கல்வி விடாது. ஹக்கான மார்க்கமே, உண்மையான மார்க்கமே, பொருத்தமான மார்க்கமே, நல்ல மார்க்கமே, இதுல பிழையொன்றும் இல்லையே, அவனோட மனச்சாட்சி அவனை விடாது. தேடி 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 கடைசிக்கு லா இலாஹ இல்லல்லாஹ் முஹம்மதுர் ரசூலுல்லாஹ் இது உண்டு. அப்படி இல்லை, அல்லாஹுடைய ஏற்பாட்டில் எவனுக்கு ஹிதாயத் என்று இல்லை என்று இருந்தால் அல்லாஹு தாலா ஹலாக்கத், அல்லாஹ் அழிச்சு போடுவான். கண்ணியமான அல்லாஹ்வின் நல்லடியார்களே, எத்தனையோ பேர்கள் இஸ்லாத்துக்கு எதிராக சவால் விட்டவர்கள், இஸ்லாத்துக்கு எதிராக ரசூலுல்லாஹ்வுக்கு எதிராக கேலி சித்திரம் வரைஞ்ச அந்த மனிதனை அல்லாஹு தாலா உள்ளத்தில் கல்புல ஹிதாயத்தை நூறானியத்தை கொடுத்து அல்லாஹுடைய கஅபாவை அல்லாஹ் தவாஃப் செய்ய வைக்கலையா? அல்லாஹுடைய கஅபாவை வலம் வர வைக்கலையா? ஹபீப் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஜியாரத் செய்ய வைக்கலையா? ஜியாரத்துக்கு முன்னால கண்ணீர் சிந்த வைக்கலையா? ஜியாரத்துக்கு முன்னால் அல்லாஹ் அழ வைக்கலையா? என்ன சொன்னான்? என்னுடைய வாழ்க்கை இருக்கும் வரை இந்த ஹபீபுக்காக பேசுவன், இந்த இஸ்லாமிய தூதை, இந்த அமானிதத்தை முழு உலகத்துக்கும் எடுத்துக்கொண்டு போவன். பள்ளியை உடைச்சவன் எத்தனை பள்ளிகளை கட்டினான், எத்தனை மினாராக்கள். ஒருத்தர் சொல்லியிருந்தார் பிரான்ஸ்ல, எனக்கு உலகத்திலே மிக விருப்பமில்லாத ஒரு வார்த்தை இருக்கும் என்றால் அது பாங்கு சத்தம். என் லைஃப்ல எனக்கு விருப்பமில்லாத ஒரு வார்த்தை இருக்கும் என்றால் அது அதானுடைய சப்தம். கடைசியில் அல்லாஹ் எந்த அளவுக்கு மாற்றினான் என்றால் கண்ணியமானவர்களே, உலகத்திலே மிக மிக விருப்பமான கல்புக்கு குளிர்ச்சியான ஒரு வார்த்தை இருக்கும் என்றால் அது அதான் என்று சொன்னான். சுபஹானல்லாஹ். மினாராக்களை உடைச்சவன் எத்தனை ஆயிரம் மினாராக்களை அல்லாஹ் கட்ட வைத்தான். கண்ணியமானவர்களே, இது மனிதனோடு விளையாடுறல்ல, இது ஒரு அரசியல்வாதியோட விளையாடுறதல்ல, இது ஒரு விஞ்ஞானியோட விளையாடுறதல்ல, இது படைச்ச ரப்புல் ஆலமீனோட விளையாடினால் இதுதான். ஏனென்றால் இது அல்லாஹுடைய மார்க்கம். சகோதரர்களே, எந்த காலத்துக்கும் பொருத்தமான முறையிலே அல்லாஹ் இந்த மார்க்கத்தை தந்திருக்கிறான். கண்ணியமான அல்லாஹ்வின் நல்லடியார்களே, நிறைய பேர் பாவம், மாற்று மத சகோதரர்கள் ஒரு கருத்தொண்டு, அவங்க பாவம் அவங்களுக்கு கொடுக்கப்பட்ட ஒரு மெசேஜ், தவறான ஒரு கருத்து, மீடியாக்கள் மூலமாக, இஸ்லாத்துடைய எதிரிகள் மூலமாக, இஸ்லாத்தை விமர்சிக்கின்றவர்கள் மூலமாக சுபஹானல்லாஹ் கொடுத்த ஒரு மெசேஜ், இஸ்லாம் என்பது பயங்கரவாதம், இஸ்லாம் என்பது இரக்கமில்லாதவங்க, முஸ்லீம்கள் இரக்கமில்லாதவங்க, இஸ்லாம் வாளால் பரப்பப்பட்டது. நாம் கேட்குறோம், இஸ்லாம் வாளால் பரப்பப்பட்டதுன்றீங்க, எங்களோட முழு இஸ்லாம் குர்ஆனில் ஹதீஸில் எழுத்து மூலம் எழுதப்பட்டிருக்குது, எல்லா லாங்குவேஜ்லேயும் இருக்குது வாப்பா, எல்லா லாங்குவேஜ்லேயும் இருக்குது. இஸ்லாம் வாளால் பயமுறுத்தி, இஸ்லாத்துக்கு வந்துட்டு கழுத்தை வெட்டி போடுவேன், இஸ்லாத்துக்கு வரலன்னா கழுத்தை வெட்டுவேன், இஸ்லாத்துக்கு வரலன்னா ஊருட்டு விரட்டுவேன், இஸ்லாத்துக்கு வரலன்னா வீட்டுக்கு நெருப்பு வச்சுவேன். உண்டு. ஒரு சம்பவத்தை காட்டுங்களப்பா, ஒரு சம்பவத்தை அண்டையிலிருந்து இந்த வரங்காட்டி கொடுக்குற சேலஞ்ச் அதுதான். இஸ்லாம் வாளால் பரப்பப்பட்டதுன்றீங்க, யுத்தங்கள் நடந்திருக்கலாம், அது பொதுவாக எல்லா நாட்டிலையும் யுத்தம் இருக்குது, அதற்கான நிபந்தனைகள் இருக்குது. எங்களோட நாட்டிலையும் இந்த யுத்தம் நடக்கலையா, அரசாங்க ரீதியாக யுத்தம் நடக்கலையா, இது நாட்டு சட்டத்தில் யாப்பில் இருக்குது. என்னை யுத்தம் கொள்ளவார அநியமாக நான் பார்த்துட்டு இருக்கவா, நான் கோழையாக இருக்கவா, நான் வீட்டில் இருக்கிறேன், என் பொருள் ஒருத்தன் களவாண்டு போக வாரான், நான் பாதுகாக்காம சும்மா இதாக எடுத்துகிட்டு போவான் கொடுத்துட்டு இருக்கவா, இதை யார் ஏற்றுக்கொள்வான்? எந்த மனிதன் ஏற்றுக்கொள்வான்? எந்த சட்டம் ஏற்றுக்கொள்ளும்? எந்த நாடு ஏற்றுக்கொள்ளும்? எந்த அரசியல் யாப் ஏற்றுக்கொள்ளும்? இது யாரும் ஏற்றுக்கொள்றது இல்லை. கண்ணியமானவர்களே, ஒன்றை காட்டுங்க, ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வாளால பரப்பினாங்கண்டு. கண்ணியமானவர்களே, இஸ்லாம் வாளால பரப்பப்பட்ட மார்க்கம் அல்ல. இஸ்லாம் டிபேட், விவாதம் வச்சு ஊடு கட்டித்தாரன், அழகான பொண்ணத்தாரன், மண்ணத்தாரன், சொத்தத்தாரன், பத்தரத்தாரன், பதவியத்தாரன் வாங்க நாங்கள் கூப்பிட மாட்டோம். அந்த நோக்கத்தில் வாரீங்களா, வந்துடாதீங்கன்னு சொல்கிறோம். கல்யாணம் முடிக்கிற நோக்கத்தில் மட்டும் இஸ்லாத்துக்குள்ள வந்துடாதீங்க, நீ இருக்கிற மார்க்கத்திலே நில்லுங்க வாப்பா. கடைசிக்கு இங்களை எம்மதமும் சம்மதம் இந்த பாபு எங்கட மார்க்கத்தில் இல்லை. வந்தால் அல்லாஹ்வுக்காக வேண்டி படைச்ச ரப்ப நம்பி, இந்த இஸ்லாமிய கொள்கையை நம்பி விளங்கி வாங்க. பொண்ணு எடுக்கிறதுக்காக வந்துடாதீங்க, வீட்டுக்காக, சொத்துக்காக, உதவிக்காக மட்டும் வந்து நாங்கள் அதைத்தான் சொல்கிறோம். மண்டையிலிருந்து இன்றைக்கு மாத்தான் சொல்கிறோம். இஸ்லாத்துக்கு வாரீங்களா, கூப்பிட்டு கேட்குறோம் நாங்கள், ஏன் இஸ்லாத்துக்கு வாரீங்க? கல்யாணம் முடிக்கிற நோக்கமா? எந்த நோக்கமோட? அந்த நோக்கத்தில் வந்தால் கல்யாணம் முடிஞ்சு வேலை முடிஞ்சோன்னா நீங்கள் வைத்திருவீங்க. ஊடு, ஜக்காத்து, ஹஜ்ஜி, நோம்பு, அந்த நோக்கத்தில் வந்து அதை எடுத்தோன்னா கடைசிக்கு உங்களுக்கு அந்த ஏதாவது ஒரு மார்க்கத்தில் இருங்க, பிரச்சனை இல்லை. ஆனால் இஸ்லாத்துக்கு வரனா முறையாக வாங்க, படிச்சு வாங்க. இஸ்லாமியர்களை நம்பி வந்துடாதீங்க, இஸ்லாத்தை நம்பி வாங்க. இஸ்லாத்துக்கு சொந்தக்காரனான ரப்பை நம்பி வாங்க, ரப்பு கைவிட மாட்டான். அதைத்தான் இன்றைக்கு முழு உலகத்தை பார்த்தும் நாங்கள் சொல்லி கொண்டிருக்கிறோம். ஆனால் இந்த இஸ்லாத்தை தவறாக இந்த உலகத்துக்கு காட்டியவர்களே மிகப்பெரிய பங்கு இந்த அமெரிக்காவுக்கு இருக்கிறது. அந்த உண்மையை சொல்லித்தான் ஆகணும்.
இஸ்லாத்தை எதிர்ப்பதில், இஸ்லாத்தை விமர்சிப்பதில் முக்கியமான பங்கு இவர்களுக்கு இருக்கிறது. இந்த ஐஎஸ் உருவாக்கினாங்க. இதுக்கும் இஸ்லாத்துக்கும் சம்பந்தம் இல்லை சகோதரர்களே. ஐஎஸ்ஐ இந்த வார்த்தைக்கும் இஸ்லாத்துக்கும் வாசமே கிடையாது. முஸ்லீம்களுக்கும் அதுக்கும் சம்பந்தமே கிடையாது. அவங்களோட கொள்கைகள், அவங்களோட கோட்பாடுகள், அவங்களோட இதை பார்க்குற நேரம் இஸ்லாத்துக்கும் அதுக்கும் மலைக்கும் மடுவுக்கும் உள்ள வித்தியாசம். அதில் போட்டு பத்தவை சார் இவங்க ஒரு பேச்சுக்கு இஸ்லாத்துக்காக வந்தவங்க தான், இஸ்லாத்தை பாதுகாக்க வந்த கூட்டம் தான் என்று வச்சு கொண்டாலும் அடித்தது முழுக்க முழுக்க இஸ்லாமிய நாடுகளுக்கு போட்டு போட்டு கொண்டான். இஸ்லாமியர்களை போட்டு போட்டு பத்த வச்சான் முஸ்லீம் குழந்தைகளை. சிரியாவில் பாருங்க, யமனில் பாருங்க, சவுதியில் பாருங்க, பாகிஸ்தானில் பாருங்க, பக்தாதில் பாருங்க, ஈராக்கில் பாருங்க, வரலாறு பாருங்களேன். இஸ்லாத்தை பாதுகாக்கணும், முஸ்லீம்களை பாதுகாக்கணும்னா முஸ்லீமுக்கு அடிப்பான இவன் சரி வந்து வெளுத்து போட்டு உள்ள போம்பேலாம் போட்டு பச்சிலம் குழந்தைகளை கற்பிணி தாய்மாரில் போட்டு கொண்டு அந்த பெரலில் சூடான பெரலில் ஆகலை போட்டு உசுரோட கொண்டு இந்த மார்க்கமா எங்கட மார்க்கம்? எங்கட எவ்வளோ அழகான மார்க்கம் இந்த வகையோட அல்லாஹுடைய மார்க்கம். இந்த எவ்வளோ அழகான வழிகாட்டுதல். சுபஹானல்லாஹ். மிருகங்களுக்கு அநியாயம் செய்யாதீங்கன்னு சொல்கிற மார்க்கத்தில் நாங்கள் வாழ்கிறோம். ஒரு மாட்டை அறுக்கிறீங்களா, கத்தியை கூர்மையாக்கி அருங்க, அதை வருத்தப்படுத்தாதீங்க, சுவாச குழாயை விளங்காம மருந்து போடுங்கன்னு சொல்கிறோம். அறுக்கிறதுக்கு முன்னால் ஒன்றுக்கு முன்னு கொண்ட காட்டி அறுக்காதீங்க, அதுக்கும் விளங்குதுன்னு சொல்கிறோம். கொஞ்சம் தண்ணியை கொடுத்துட்டு அருங்கன்னு சொல்கிறோம். சுபஹானல்லாஹ். எங்கட சம்பவங்கள் தெரியாதா இஸ்லாத்தில்? ஒரு நாய்க்கு தண்ணி கொடுத்த ஒரு பொம்பளை அல்லாஹ் சுவர்க்கவாதியா மன்னிச்சு, நாய்க்கு தண்ணி கொடுத்த பொம்பளை அல்லாஹ் மன்னிச்சிருக்கிறான். ஒரு இபாதத்து செய்யக்கூடிய ஒரு பெண்மணி ஒரு பூனையை கட்டி வச்ச பசியில மரணித்ததுனால் அந்த பெண்மணி நரகத்துக்கு போறான் ஹதீஸ்ல இருக்குது. இஸ்லாத்தை படிக்கணும் சகோதரர்களே. யார் யாரோ எங்கெங்கோ இருந்து மீடியாக்கள் இருந்து சொல்றதெல்லாம் நாங்கள் நம்பப்படாது. இந்த கவிதா நடந்தது. இந்த ஐஎஸ் என்ற இந்த லேபலை குத்தினார்கள் இஸ்லாமியர்கள் என்று. சுபஹானல்லாஹ். எங்கட நாட்டில் போன வருஷம் எங்கட அந்த கிறிஸ்துவ சகோதரர்களுக்கு செஞ்ச அநியாயம். சுபஹானல்லாஹ். கண்ணியமானவர்களே, கண்ணியமா குர்ஆன் என்ன சொல்லுது தெரியுமா? மன் கதல நஃப்ஸன் பிகைரி நஃப்ஸின் அவ் ஃபஸாதின் ஃபில் அர்த் ஃபகஅன்னமா கதலன் நாஸ ஜமீஆ வமன் அஹ்யாஹா ஃபகஅன்னமா அஹ்யன் நாஸ ஜமீஆ. சுபஹானல்லாஹ். அழகான வார்த்தைகள். ஒரு மனிதனை கொல்றீங்களா, ஒரு மனிதனை இல்லப்பா முழு உலகத்தில் உள்ள மக்களே கொண்டதுக்கு சமன். ஒரு மனிதனை வாழ வைக்கிறீங்களா, முழு உலகத்தை வாழ வச்சதுக்கு சமன்னு குர்ஆன் சொல்லுது. குர்ஆன் சொல்லுது. சூரத்துல் மாயிதா 32வது வசனம் எடுத்து பாருங்க. குர்ஆன்ல ஒரு மனிதனை கொண்டால் நீ முழு உலகத்தை உலக மக்களையும் கொண்டதுக்கு சமன். நீ உன்னோட வாப்பாவை கொண்டிருக்கிறாய், உன்னோட உம்மாவை கொண்டிருக்கிறாய், உன்னோட பொஞ்சாதியை கொண்டிருக்கிறாய், உன்னோட புள்ளையை கொண்டிருக்கிறாய். நீ மனுஷன் இல்லப்பா. யுத்தத்திலே கருணை காட்டிய மார்க்கம் எங்கட மார்க்கம். யுத்தத்துக்கு போறீங்களா, யுத்தத்துக்கு வாரவங்களை மட்டும் ஃபேஸ் பண்ணுங்க. குழந்தைகளை கொல்லாதீங்க, பெண்களை கொல்லாதீங்க, மரமட்டைகளுக்கு அநியாயம் பண்ணாதீங்க, மத வழிபாட்டு தலங்களுக்கு அநியாயம் பண்ணாதீங்க. இஸ்லாத்தை படிங்க. இஸ்லாத்தை தெரியலையா? இஸ்லாத்தை புடவை கடையில் வைத்து புடவை வாங்குறீங்களே, ஹார்ட்வேரில் வைத்து கம்பி வாங்குறீங்களே, ஹோட்டலில் வைத்து பானை கேட்குறீங்க. இதே மாதிரி மார்க்கத்தை வந்து கேளுங்க உலமாக்கள்கிட்ட. முறையான உலமாக்கள்கிட்ட கேட்டால் இந்த இஸ்லாத்தை பற்றிய தெளிவை நாங்கள் உலகத்துக்கு நாங்கள் கொடுப்போம் இன்ஷா அல்லாஹ். கண்ணியமான அல்லாஹ்வின் நல்லடியார்களே, அதனால் இஸ்லாம் எதிர்க்கப்படுவது என்பது புதுசல்ல. உலகத்துக்கு எப்போ இந்த வெளிச்சம் ஆரம்பமானதோ அண்டையிலிருந்து இண்டு வரங்காட்டி இன்ஷா அல்லாஹ் கியாமத்துடைய நாள் வரைக்கும் எதிர்க்கப்பட்டு கொண்டிருக்கும். எதிர்ப்புகளுக்கு மத்தியிலே அல்லாஹ் வளர்த்து கொண்டிருப்பான். இதனுடைய ஸ்பெஷல் அதுதான். இஸ்லாத்துடைய அழகு எதிர்க்கிறவங்களை வச்சு எதிர்க்கிறவனை இமாமாக்குவான் அல்லாஹ். எதிர்க்கிறவனை மிம்பரில் ஏற்றுவான், எதிர்க்கிறவனை தவாஃப் செய்ய வைப்பான், எதிர்க்கிறவனை ஜியாரத்து செய்ய வைப்பான், எதிர்க்கிறவனை அள வைப்பான், எதிர்க்கிறவனை தாயாக்குவான், எதிர்க்கிறவனை ஆலிமாக்குவான், எதிர்க்கிறவனை உம்மத்துக்கு முன்மாதிரியான ஒரு மாணிக்கமாக அல்லாஹ் மாற்றுவான். இன்றைக்கு என்னத்துக்கு எங்களுக்கு அநியாயம் செய்கிறாங்க இஸ்லாத்துக்கு? இஸ்லாமி நாம் நாடு கேட்டோமா, நாம் என்ன அரசாங்கம் கேட்டோமா, பொண்ணை கேட்டோமா, மண்ணை கேட்டோமா, என்னத்தை கேட்டோம்? நாங்கள் ஒன்றைத்தான் கேட்குறோம். முழு உலகத்திலையும் கேட்குறோம். எங்கே இருந்தாலும் எங்கே வாழ்ந்தாலும் எங்களோட உரிமையோட இஸ்லாம் என்கிறது ஒரு வாழ்க்கை திட்டம். எங்களை நிம்மதியாக வாழ விடுங்க. நாங்கள் 5 நேரம் தொழணும். பெண்களுக்கு இன்னொரு வாழ்க்கை சிஸ்டம் ஒன்று இருக்குது. இந்த மார்க்க முறைப்படி எங்களுக்கு வாழ்கிறதுக்கான உரிமையை தாங்கன்னு தான் கேட்குறோம் சகோதரிகளே. கண்ணியமான அல்லாஹ்வின் நல்லடியார்களே, ஆனால் ஏதோ இஸ்லாத்துடைய காலப்புணர்ச்சி இஸ்லாம் வளர்றதை பார்த்து கொண்டிருக்கிறது. அப்படித்தான் இஸ்லாம் வளர்ந்தது எளிமையாக, அனாதையாக. இதே மாதிரி கடைசி நேரத்தில் எதிர்ப்புகளுக்கு மத்தியில் அனாதையாக ஆதரவு அற்ற நிலையில தான் அல்லாஹ் தாலா இந்த இஸ்லாத்தை அல்லாஹ் எடுப்பான். கண்ணியமானவர்கள், எவ்வளோ எல்லாம் முஸ்லீம்களை இஸ்லாத்தை கேவலப்படுத்துறதுக்கு ஷரியத்தை கேலி செய்கிறாங்க. முஸ்லீம்களுக்கு கோபம் வரும். எங்களுக்கு கோபம் வந்ததுக்கு நாங்கள் அல்லாஹ்விடத்தில் முறையிடுவோம். கண்ணியமான அல்லாஹ்வின் நல்லடியார்களே, முஸ்லீம்களை போட்டு வேடம் போட்டு இஸ்லாத்தை கேவலப்படுத்த பார்க்குறாங்க. ஃபர்தாவை போட்டு அந்நிய பெண்கள் ஃபர்தாவை போட்டு இஸ்லாத்தை கேவலப்படுத்த பார்க்குறாங்க. தாடியை வச்சு தொப்பியை போட்டு இஸ்லாத்தை கேவலப்படுத்த பார்க்குறாங்க. சுபஹானல்லாஹ். கண்ணியமானவர்களே, இது எது எப்படி இருந்தாலும் யார் எதிர்த்தாலும் அல்லாஹுடைய வஹையை
அல்லாஹ் தஆலா முழு உலகத்துக்கும் அல்லாஹ் ஒளி வீச செய்து கொண்டே இருப்பான் என்பதை நாம் ஒவ்வொருத்தரும் விளங்கணும். இன்றைய பாருங்க, இன்றைக்கு இஸ்லாம் எவ்வளோ எதிர்க்கப்படுகிறதோ இதே மாதிரி இந்த இஸ்லாம் இன்றைக்கு வளருதா இல்லையா? ஹாலிவுட்ல இருக்கிற இஸ்லாத்துக்கு வரான், பாலிவுட்ல இருக்கிறவன், நடிகர் நடிகைகள், ஸ்போர்ட்ஸ், ஜிம் செய்கிறவன், பெரிய பெரிய சாதனை படைச்சவங்க, இஸ்லாத்தில் என்ன இருக்குது அவங்களுக்கு? அவங்களுக்கு அந்த லைஃப்ல இருந்தா சுபஹானல்லாஹ் 22 வருஷம் நடிகை இஸ்லாத்துக்கு வர பகிரங்கமா சொல்றா, இஸ்லாத்தை என்னுடைய வாழ்க்கையாக நான் கபூல் செய்து கொண்டேன். அவங்களுக்கு இந்த இஸ்லாத்தின் அழகு விளங்குது. இஸ்லாமிய நட, இஸ்லாமிய ஆடை, இஸ்லாமிய சகோதரத்துவம், இஸ்லாமிய வியாபாரம், இஸ்லாமிய கொடுக்கல் வாங்கல், இஸ்லாமிய கணவன் மனைவி வாழ்க்கை, இஸ்லாமிய குழந்தை வளர்ப்பு, இஸ்லாமிய பக்கத்து வீடு, இஸ்லாமிய கிராமம், இஸ்லாமிய விவசாயம், இது அழகு அவங்களுக்கு விளங்குது. வாராங்க, யாருக்கும் ஒன்றும் சொல்லல. அது ஹாலிவுட்ல இருக்கிறவன் அவனுக்கு பீச்சில் அவனுக்கு எவ்வளோ 7 ஸ்டார் ஹோட்டலில் சாப்பிட்டு கொண்டு நினச்ச மாதிரி இந்த லைஃப்பை கொண்டு போயிடுமே. சிலது சக்கராத் ஹாலில் இப்போ ஷாவுரத்துக்கு இருக்கிறவன் சொல்கிறான், இஸ்லாத்தை சொல்லித்தாங்க, களிமாவை சொல்லித்தாங்க. சுபஹானல்லாஹ், வாழ்ந்து முடிஞ்சவன், அனுபவித்து முடிஞ்சவன் விளங்குறான், அனுபவித்து முடிஞ்சவன் விளங்குறான். இந்த இன்பங்கள் எல்லாம், இந்த பொன்னாசை, பெண்ணாசை, இந்த மண்ணாசை, இந்த பணத்துடைய ஆசை, பட்டத்துடைய ஆசை ஒன்றும் இல்லை. எப்போ இருந்தாலும் ஒரு நாளைக்கு வெறுங்கையாக பிறந்த நாங்கள் வெறுங்கையாக மண்ணுக்கு போகணும். அதுக்கு பிறகு ஒரு லைஃப் இருக்குது. இந்த உலகத்தை படைச்சவன் அல்லாஹ் ஒருவன் இருக்கிறான், அவன் கேட்பான். இந்த நம்பிக்கை அவன் உள்ளத்தில் வருகிறது. இஸ்லாத்துக்கு வாராங்க. கண்ணியமான அல்லாஹுவின் நல்லடியார்களே, அருமையான சகோதரர்களே, எனவே எவ்வளவுதான் இஸ்லாம் எதிர்க்கப்பட்டாலும் இந்த அழகான இஸ்லாமிய முறைப்படி வாழுவதும், நாங்கள் என்ன சொல்கிறோம்டா, நாங்கள் எங்கே இருந்தாலும் இஸ்லாமிய வரலாறு எடுத்து பாருங்கள், யுத்தம் செஞ்சு அதாவது வீணா பிரச்சனைகளை கொண்டு இஸ்லாம் வளரல. ஒவ்வொரு நாடுகளுக்கு அமெரிக்கா, நியூயார்க், அதே மாதிரி ஒவ்வொரு நாடுகள், ஜப்பானாக இருக்கலாம். ஜப்பானுக்கு முதலாவது ஸ்ரீலங்காவிலிருந்து 1989 தான் முதலாவது ஸ்ரீலங்காலேருந்து போனாங்க. இன்றைக்கு எத்தனை பள்ளிவாசல் இருக்குது. என்னண்டா நாங்கள் கேட்குறோம், எங்கே போனாலும் எங்களுக்கு முதல்ல ஜும்மா தொழிலுமா, அங்கே நோன்பு பிடிக்கலுமா, அங்கே வைத்து எங்களை மார்க்கத்து தடையாக இருக்குமா, ஹலாலான சாப்பாடு கிடைக்குமா, அங்கே எங்களுக்கு தொழுகிறது பிரச்சனை இல்லையா, இதைத்தான் நாங்கள் பார்ப்போம். ஏன்ட்டு எங்களோட உயிர் அதுக்கு பிறகு தான் மற்றதெல்லாம். எங்களுக்கு தொழாத இடத்துல எங்களுக்கு தேவையில்லை. எங்களுக்கு எங்களோட மார்க்க முறைப்படி வாழ இயலாத இடத்துல எங்களுக்கு எத்தனை கோடி கிடைச்சாலும் நாங்கள் விட்டுருவோம். எங்களுக்கு வானம். எங்களுக்கு முதலாவது தேவை அல்லாஹுடைய வஹி, அல்லாஹுடைய அந்த இஸ்லாம் வாழணும். நான் வாழ்கிறேன், என்னால் இஸ்லாம் வாழணும். அதனால் ஒவ்வொரு நாட்டுகளுக்கு போனாங்க வியாபாரிகளாக. எங்களோட நாட்டை எடுத்து பாருங்கள். எங்களோட நாட்டுக்கு இஸ்லாமியர்களாக ஒரு மாற்று மத பெண்ணை திருமணம் செஞ்சு அந்த அஹ்லாக்கை கண்டு அப்படி வளர்ந்தது இஸ்லாம்ன்றது வரலாறு. நிறைய நாடுகள் எடுத்துக்கொண்டால் ஒரு நாட்டுக்கு கல்விக்காக போகிறாங்க, மேற்படிப்புக்காக போகிறாங்க. எத்தனையோ நாடுகள், இந்த நாடுகளிலிருந்து அனாதையாக, இந்த நாடுகளிலிருந்து எத்தனையோ பேர்கள் அகதிகளாக விரட்டப்பட்டவங்க வேறு நாடுகளில் வாங்க, நாங்கள் உங்களுக்கு புகலிடம் தாரோம், இறக்கத்துக்காக கூப்பிடுறான். அவன் பார்க்குறான் இந்த மனித வளங்கள், இந்த நல்ல படித்த மக்கள் எங்களோட நாட்டுக்கு எடுத்து இந்த மண்டையை வச்சு, இந்த அறிவை வச்சு எங்களோட நாட்டை எப்படி டெவலப் பண்ணலாம். அங்கே போகிற இடத்துல எங்களோட மக்களோட நேர்மை, எங்களோட மக்களுடைய அழகு, எங்களோட மக்களுடைய அந்த கூட்டம், அந்த ஒத்துமை, அந்த குடும்ப லைஃப், இதுகளை வெளியிலிருந்து ஒரு மாற்று மத சகோதரர் கூட்டாளி ஆகிறார். ஒரு மாற்று மத சகோதரர் எங்களோட இஸ்லாமிய பெண்ணோட சகோதரர் கூட்டாளி ஆகிறார். யூனிவர்சிட்டியில், பஜாரில் அவள் பார்க்குறா, அப்படி இஸ்லாம் 6 பேர் சேர்ந்து சாப்பிட்றாங்களே, இவங்களோட மையத்தூடு இப்படி இருக்குது, இவங்களோட பெருநாள் இப்படி இருக்குது, இவ்வளோ அழகாக வாழ்கிறாங்களே. அதுக்கு பிறகு படிக்க ஆரம்பிக்கிறா. அதோடு இதுதான் வாழ்க்கை என்ன விரும்பி வாரா. இதில் என்ன பிரச்சனை சகோதரர்களே? நாம் பயங்காட்டினோமா? இஸ்லாத்துடைய அழகுதான் இஸ்லாத்தை வாழ வைக்க. ஆனால் ஒன்றை யாது வச்சுக்கொள்ளுங்க, இஸ்லாமியர்களிடத்தில் தவறு இருக்கலாம், இஸ்லாத்தில் தவறு கிடையாது. இஸ்லாமியர்களிடத்தில் இஸ்லாத்தை சுமந்த எங்கள் கல்வி எங்கள்கிட்ட இருக்கலாம், எங்கள்கிட்ட தவறு இருக்கலாம், ஆனால் அல்லாஹுடைய வகையில் தவறு கிடையாது. கண்ணியமானவர்களே, எனவே அன்பான சகோதரிகளே, இன்றைக்கு எங்களைய முன்னுதாரணமாக வச்சு இன்றைக்கு எத்தனையோ மத வழிபாட்டு தலங்களில் பேசுகிறாங்க. இன்றைக்கு மத வழிபாட்டு தலங்களில் எங்களோட முஸ்லீம்களோட லைஃப்பை அவங்களோட மத வழிபாட்டு தலங்களை பேசுகிறாங்க. முஸ்லீமோட பெருநாளை பாருங்கள், மண்டை உடைச்சிக்கு வராங்க, இல்லை அழகான முறையில் பள்ளி போகிறாங்க, அழகான முறையில் வீட்டுக்கு வராங்க, அவங்களுக்குள்ள நல்ல ஒரு புரிஞ்சுணர்வு இருக்குது, ஒருத்தருக்கு ஒருத்தர் நல்ல அன்பாக இருக்கிறாங்க. எங்களோட பெருநாளில் தான் ஆக்சிடென்ட், எங்களோட பெருநாளில் தான் பொண்டாட்டி மண்டை உடைச்சி, எங்களோட பெருநாளில் தான் ஹாஸ்பிட்டல் ஆம்புலன்ஸ் சத்தம். அவங்களோட மையத்தூடில் பாருங்களேன் எவ்வளோ அமைதியாக இருக்குது. ஆண்கள் பெண்களை பார்க்கலாம், ஒரு நாளைக்குள்ளே கொண்டு போய் அடக்குறாங்க. எவ்வளோ அழகாக 6 பேர் உட்காந்து சாப்பிட்றாங்க. அவருக்கு கத்திரிக்காய் பிடிக்கும், இவருக்கு பண்டக்கை பிடிக்கும், அவருக்கு இறைச்சி பிடிக்கும், இவருக்கு பிடிக்காது, எப்படி ஒருத்தருக்கு ஒருத்தர் விட்டு கொடுத்து எவ்வளோ அழகான முறையில் சாணில் உட்காந்து சாப்பிட்றாங்க. ஒருத்தர் கீழே விழுந்து அவரை தூக்கிடுறதுக்கு என்ன மாதிரி எல்லாம் இவங்களோட ஜகாத்துடைய அமைப்பு, எப்படியெல்லாம் காலையிலேருந்து 12, 14 அவர் பசியோடு இருக்கிறாங்க. சுபஹானல்லாஹ். எங்களையே எக்ஸாம் ஹோலில் பாருங்கள், எவ்வளோ பொறுமதியான வியாபாரமாக இருந்தால் பாங்க சொன்னால் போகிறாரப்பா,
அந்நிய மத வழிபாட்டு தளத்தில் இஸ்லாத்தை இஸ்லாமியர்களை முன்னுதாரணமாக வச்சு பேசுகிறாங்க. கண்ணியமானவர்களே, ஒரே ஒரு விஷயம், அல்லாஹுடைய வஹி இந்த உலகத்தில், அல்லாஹுடைய அந்த தீனை இந்த உலகத்தில் ஒரு மனிதன் சுமந்து வாழும் காலமெல்லாம் இந்த உலகத்தை அல்லாஹ் ஏய் கொண்டிருப்பான். இதுதான் சுருக்கம். ஒரு மனிதன் அல்லாஹுவை நம்பின ஒரு மனிதனுக்காக அல்லாஹ் இந்த உலகத்தை இயக்குவார். எனவே கண்ணியமானவர்களே, இலங்கை வாழ் இஸ்லாமிய உறவுகளே, நண்பர்களே, சகோதரர்களே, இவ்வளோ காலம் அவங்களோட இருக்கிறோம். நாங்களும் இஸ்லாத்தை படிக்கல, இஸ்லாத்தை விளங்கல. முதலாவது பிரச்சனை. ரெண்டாவது, எங்களோட வாழ்கிற மாற்று மத சமூகத்தார்களுக்கு இஸ்லாத்தை சொல்ல தேவையில்லை. எங்களோட இஸ்லாமிய முறைப்படி வாழுவோம்ண்டா எங்களோட பண்பாடுகள், எங்களோட அஹ்லாக், நல்ல தன்மைகள், விட்டு கொடுக்கிறது, மன்னிக்கிறது, மறக்கிறது, அழகான லைஃப் அவங்கள ஒவ்வொரு நாளும் ஒவ்வொருத்தராக எங்களோட சஃப்பில் கொண்டு வந்து சேர்க்கும். எங்களோட சகோதரர்களாக எங்களோட சஃப்புகளிலே வந்து பள்ளிகளிலே நிற்பார்கள். எங்களோட இஃப்தார் செய்வாங்க, சஹரி செய்வாங்க. இந்த நிலைமை எங்களால் உண்டாக்கலாம், அல்லாஹ் உண்டாக்குவான். எனவே உலகத்தில் எத்தனை பேர் எதிர்த்தாலும் என்னென்ன பிளான் பண்ணினாலும் அல்லாஹுடைய வஹியை அல்லாஹு தாலா வாழ வைத்து கொண்டிருப்பான். அழகான அற்புதமான மார்க்கம், பொருத்தமான மார்க்கம், அதாவது பாக்கியமான மார்க்கத்திலே தான் நாங்கள் இருக்கிறோம். இந்த இஸ்லாத்தோடு மௌத்து வரைக்கும் இஹ்லாஸோடு இந்த இஸ்லாத்துக்குள்ளே வாழ்ந்து மரணிப்பதற்கு எல்லாம் வல்ல அல்லாஹ் நம் அனைவருக்கும் தௌஃபீக் செய்வானாக. யார் யாரெல்லாம் இஸ்லாத்தை எதிர்க்கிறார்களோ, விமர்சிக்கிறார்களோ அவர்களுக்கு யா அல்லாஹ் ஹிதாயத்தை நசீபாக்குவாயாக. அதே மாதிரி யா அல்லாஹ் ரமலானை நெருங்கி கொண்டிருக்கிறோம். யா அல்லாஹ் மூடப்பட்ட பள்ளிகளை திறந்து தந்துடு. யா அல்லாஹ் எவ்வளோதான் வீடுகளில் தொழுதாலும் கல்விலே யா அல்லாஹ் நூறானிய துருஹானிய ஹுஷு ஹுது இல்லாமல் இருக்குது. யா அல்லாஹ் பள்ளியில் தொழுகிற தொழுகையில் தான் இன்பம் இருக்குது. யா அல்லாஹ் உட வீடு அருள்கள் நிறைந்த வீடு. யா அல்லாஹ் அல்லாஹ் மஃப்தஹ்லி அபுவாப ரஹ்மத்திக், ரஹ்மத்துடைய கதவுகளை திறந்தது. யா அல்லாஹ் இதோ வர இருக்கிறான் எங்களுடைய நண்பன் ரமலான். இந்த ரமலான் எங்களுடைய கல்புகளுக்கு, எங்களுடைய வீடுகளுக்கு யா அல்லாஹ் நல்ல முறையிலே குளிர்ச்சியாக வந்து அந்த ரமலானை நல்ல முறையிலே பயன்படுத்தி கொள்ளக்கூடிய தௌஃபீக்கை நம் அனைவருக்கும் நசீபாக்குவாயாக. வாஹிர் தாவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.